திருவழி இரண்டாம் பத்து எட்டாம் திருவழி. இந்திரனோடு பிரமம் ஈசன் இமயவரெல்லாம் மந்திரமா மலர் கொண்டு மறைந்து வராய் வந்திருந்தார். மந்திரம் மாடியை சேரும் சதுரர்கள் வெள்ளனை நின்றாய் அந்தி அம்போது இதுவாகு அழகனே காப்பிடவாராய். இந்திரனோடு பிரமம் ஈசன் இமயவரெல்லாம் மந்திரமா மலர் கொண்டு மறைந்து வராய் வந்து நின்றார். சந்திரன் மாளிகை சேரும் சதுரர்கள் வெள்ளாய் அந்தியம் போதிதுவாக அழகனே காப்பிடவாராய். கண்ணுகள் எல்லாம் புகுந்து கலரகின்ற பதுவெல்லாம் நின்னொழிந்தே உன்னை கோவே நிறவே ஒன்று விழாராய். மண்ணில் நெல்லே வந்து போதும் மகள் திருவெள்ளரை நின்றாய். அன்னை கண்டாய் என்றான் சொல்லும் நான் உன்னை காப்பிடவாராய். செப்போது மின்முறையார்கள் சிறுகோடு நில்லும் திதைத்திட்டு அப்போது நான் அப்பப்போய் அடிதிலம் முண்டிரையாழ்வாய். முப்போதும் வானவரேத்தும் முனிவர்கள் வெள்ளரை நின்றாய். இப்போது நானும் செய்ய இந்திரான் காப்பிடவாராய். கண்ணில் மணல் கொடுதூவினால் பாய்ந்தனை என்னென்ன எண்ணரும் பிள்ளைகள் வந்துட்டு இவரால் குறைப்படுகின்றார். கண்ணரே வெள்ளறைந்தாய் கண்டாரோடே தீவி செய்வாய். வண்ணமே வேலை அறுப்பாய் வள்ளரே காப்பிடவாராய். பல்லாயிரவர் எவ்வூரில் பிள்ளைகள் தீமைகள் செய்வார் எல்லாம் உண்மையில் அண்ணி போகாது என்கிறான். நீ இங்கே வாராய் நல்லார்கள் வெள்ளறையிருந்தாய் ஞான சுடரே உண்மையே சொல்லார வாழ்த்து நின்றேத்தி சொப்பட காப்பிடவாராய். கஞ்சம் கரு கொண்டொரின் மேல் கருணிற செம்மயிர்பேயை மஞ்சள் பதக்க விடுத்தார் என்பதோர் வார்த்தையும் உண்டு. மஞ்சு தவழ் மணிமாட மகள் திருவெள்ளரை நின்றாய். அஞ்சு வந்தி அங்கு நிற்க அழகனே காப்பிடவாராய். கள்ள சகுணம் ஒருதும் கலக்கழிய உரை செய்தார் பிள்ளையரதே. நீ பேயை பிடித்த முறையுண்ட பின்னை உள்ளவாழ்வையே ஒளியுடை வெள்ளரை நின்றாய். பள்ளிகள் போதிலுமாகும் பரமனே காப்பிடவாராய். இந்த முதனை உயர்த்தாய் இமயவர்க்கென்று மரியாய் கும்ப களிரட்ட கோவே ஒழுங்கஞ்சன் நெஞ்சில் கூத்தேன் செம்பன் மலை வெள்ளையாய் செல்வத்தினால் வளர்ப்பிள்ளாய். கம்ப கபாலிகானந்தின் அடிதோடி காப்பிடவாராய். இருக்குடனே சங்கில் கொண்டிட்டேன் மறையோர் வந்திருந்தார். கருக்கே நம்பி தந்திருந்தேன் தாய் தொழக்கொள்ளாய் சில நாள். இதை காப்பனார் உண்மை சாத்தான் எருளை வெள்ளரை நின்றாய். ஒரு காட்டு மந்த விளக்கு இன்னொடி கொள்ளையத்துவாராய். போனவர் செல்வ கொழுந்து உணர்திரு வெள்ளையாரை மாலக்குயர்ந்த யசோதை மகந்தன்னை காப்பிட்ட மாத்தம் வேத பயன் கொள்ளவல்ல விட்டுதீர்த்தன் சொன்னவாரை. பால பயன் கொள்ளவல்ல பத்தருள்ளா வினை போவே. போதமர் செல்வ கொழுந்து உணர்ந்திரு வெள்ளையாரை மாலக்குயர்ந்த யசோதை மகந்தன்னை காப்பிட்ட மாத்தம் வேத பயன் கொள்ளவல்ல விட்டதித்தன் சொன்னமா.